வெல்கம் டு சுபா சேனல். வாங்க இன்னைக்கு திருக்கை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்ப்போம். இப்போ குழம்புக்கு புளி கரைச்சி வடிகட்டி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு பிசைஞ்சு மஞ்சத்தூள் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். கூட்டு மிளகாத்தூள் சேர்த்து 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கூட்டு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி காய வச்சு இதில் இப்போ வடகம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கிக்கலாம். அதை ஊற்றிக்கலாம். இப்போ மீன் குழம்பு தாளிச்சாச்சு. மீன் அரிஞ்சு தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். பாருங்கள், திருக்கை மீன் அரிஞ்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. இதில் மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்குது, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம். இந்த மீனை இதில் இப்போ போட போகிறோம். ஒரே கொதி. பாருங்கள், லைட்டாக கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த கொதிச்சோடனே நிறுத்திட வேண்டியதுதான். பாருங்கள், இதிலே மீன் வெந்துடும் முக்கால்வாசி. அந்த தண்ணியிலேருந்து அந்த மீனை மட்டும் தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு திறந்தாச்சு. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா மேலே மிதங்கிட்டு வருது. இப்போ இதில் மீனை சேர்த்துருவோம். இந்த மீன் எதுக்கலான்னா உடம்பு வலிக்கு, சளி, இரும்பல், காய்ச்சல் இருந்தால் கூட இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நல்லா கேட்கும். உடம்பு வலிக்கெலாம் நல்லது. மீன் போட்டு கொஞ்ச நேரம் தான் கொதிக்க விடணும். ஏன்னா ஏற்கனவே வெந்த மீன். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. ஒரு 3 கொதியில் இறக்கிட வேண்டியது தான். கொதிச்சிருச்சு. இப்போ நசுக்கி வச்சுருக்கோம், இடித்து வச்சுருக்கோம் பூண்டை. இந்த பூண்டை போட போகிறோம். ஒரு 20-25 பல் பூண்டு இருக்கும். போட்டுட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்க மிளகுத்தூள், வீட்டிலே அரைச்சி வச்சுருக்க மிளகுத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கணும். நறுக்கி வச்சு கொத்தமல்லியை போட்டு நிறுத்திட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ திருக்கை மீன் குழம்பு ரெடி.